விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் BalaTrucks சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் சோனாலிகா டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது சோனாலிக்காங்க. சோனாலிக்காவில் என்ன மாடல்னா DI745 தாங்க. ஸோ இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது 2008 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது செகண்ட் ஓனருங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டரில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு டிராக்டருடைய டயர் கண்டிஷன் பார்க்கும்போது ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 to 70% இருக்குங்க. பேக் டயருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 to 70% மேலே இருக்குங்க. ஸோ எக்ஸ்ட்ரா அப்படிங்க உங்களுக்கு டாப்பு பம்பரு ஊக்குப்பட்டி எல்லாமே இருக்குங்க. இருக்கிற கண்டிஷன் அப்படியே வந்து சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி டிராக்டருடைய ஓனர் சொல்லியிருக்காங்க. டிராக்டர் வந்து ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்கான். பெயிண்ட் டச் எதுவும் பண்ணலன்னு சொல்லி டிராக்டர் ஓனர் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த டிராக்டரில் உங்களுக்கு ஆப்ஷன் பார்க்கும்போது உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கு, ஆயில் பிரேக்குங்க. டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சைடு கிரி டைப்புங்க. ஸோ அதே மாதிரி ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 45 ஹெச்பி கேட்டகரி வருங்க. யூஸ் பண்ணுறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸாக ஏதாவது சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,15,000 கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரடியாக வரும்போது ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணி தரேன்னு சொல்லி டிராக்டருடைய ஓனர் சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா யாராவது வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரடியாக போய் பார்த்து பேசி ரேட்டு கம்மி பண்ணி எடுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது பாட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம BalaTrucks ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் நன்றி.